ஒரு ரயில் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த ரயிலின் மீது ஒரு கிளி கூடு கட்டியது. பின்னர் முட்டைகள் இடுகின்றது. சில நாட்களில் குஞ்சுகள் பிறக்கின்றன. கிளி மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நாள் கிளி உணவு தேட சென்ற போது நின்றிருந்த ரயில் திடீரென கிளம்பி சென்றது. இதை கண்ட கிளி மிகவும் வருத்தமடைந்தது. கிளி தனது குஞ்சுகளை தேடுகின்றது. கிளி மிகவும் கவலையாக மரத்தில் உட்கார்ந்திருந்தது. அப்போது சென்ற ரயில் மீண்டும் திரும்பி வந்தது. இதை கண்ட கிளி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. பின்னர் மரத்தில் கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்தது. ஆனாலும் கிளி அழுது கொண்டிருந்தது. ஏனால் நீங்கள் லைக் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று.